ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸோட அப்டேட் தான் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நடந்திருக்கு. ஸோ என்னென்ன அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் நிறைய கப்பீஸ் எல்லாம் விட்டுருந்தோம். ஸோ பழைய வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கப்பீஸ் எல்லாமே நம்ம சேல் பண்ணிவிட்டு மறுபடியும் அதனோட ப்ரைஸஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த ப்ரைஸ் எல்லாமே பெருசாகி அது மறுபடியும் குட்டி போட ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த் இருக்குன்னு நினைக்கிறேன். 3 மாதமாக நம்ம அப்டேட்டே பண்ணல. ஸோ இப்போ அதனோட அப்டேட் தான் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன வந்திருக்கு புதுசாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசாகி அதே ப்ரைஸ் போகிற அளவுக்கு சைஸ் வளர்ந்துருச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்ச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பேட்சில் இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி பெருசாக இருக்குல்ல, ஃபஸ்ட்டு பேட்சில் வந்தது. ஸோ டம்போ இயரு, இது நார்மலு எல்லாமே ப்ரைஸஸ் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதில் பெரிய பீசஸ் எல்லாமே எடுத்து நம்ம சேல் பண்ணிட்டோம். பேரண்ட் சைஸ்லாம் கஸ்டமர் கேட்டாங்கன்னு கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்வீட் இப்போ தான் கொஞ்சமாக தான் போட்ட ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு முன்னாடி. இப்போ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் டெயில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆப்பிள் ஸ்னைல் ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட இருந்துச்சு. ஸோ அந்த பீஸும் பார்த்தீங்கன்னா அடியில் இருக்குது. கிட்டத்தட்ட அது ரொம்ப பெரிய சைஸ் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ பெரிய ஆப்பிள் ஸ்னைல் நானே இப்போ தான் பார்க்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பெரிய ஆப்பிள் ஸ்னைலு. ஸோ மொத்தமாக ஒரு 4-5 பீஸ் எடுத்திருந்தோம். எல்லாமே டெத் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் கஸ்டமருக்கும் கொடுத்துட்டோம். ஸோ இந்த ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு. ஸோ இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்பிள் ஸ்னைல் எக்கு வச்சிருச்சு. ஸோ அந்த எக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து ஆப்பிள் ஸ்னைலோட எக்கு. ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேட்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் இது ஒரே ஒரு ஸ்னைல் தான் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. இது எப்படி ப்ரீடிங் ஆச்சு என்னன்னே தெரியல. ஆனால் வந்து 2 டைம் இதோட எக்கு லே பண்ணி ஹேட்ச் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் எக்கில் இதை ஃபஸ்ட்டு விட்டுட்டு நான் உங்களுக்கு எக்கு ஹேட்ச் ஆனது எல்லாத்தையும் காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஆப்பிள் ஸ்னைல் தான், உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். இது ஆப்பிள் ஸ்னைல் தான், சின்னது. ஸோ இப்போ தான் இது எல்லாமே ஹேட்ச் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுது, எல்லாமே ஹேட்ச் ஆகி அப்படியே தண்ணிக்குள்ளே விழுந்துடும். தண்ணிக்குள்ளே விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே ஹேட்ச் ஆகி சைஸாக ஏறும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் இருக்கிறதெல்லாம் இந்த சைஸில் வந்துருச்சு. இதுதான் உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு ஆப்பிள் ஸ்னைல். பார்த்தா ஓரளவுக்கு சைஸ் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது எப்படி ப்ரீடிங் ஆச்சு என்னன்னே தெரில. ஆனால் ஃபஸ்ட் டைம் கிளச் விழுந்தது கூட சரி, மேல் கூட ப்ரீடிங் ஆகிருக்குன்னு பார்த்தா செகண்ட் டைம் மறுபடியும் எக்கு லே பண்ணியிருக்கு. ஸோ எப்படின்னு தெரியல. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக் லே பண்ணிச்சு, இது எல்லாமே விழுந்துருச்சு. ஸோ மறுபடியும் இப்போ லேக் பண்ணியிருக்கு. மேலே இல்லாமல் எப்படி மேட்டிங்காக எப்படி லே பண்ணுதுன்னு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பீஸ்லாம் குட்டீஸ்லாம் நிறையவே இருக்குது. இன்னுமே ப்ரைஸ் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. பட் டேங்க் நம்ம தண்ணி மாற்றவே இல்லை. அதுக்கப்புறம் மௌலிஸ் கொஞ்சம் விட்டுருந்தோம். ஸோ போன டைம் ப்ரீடிங் சைஸில் மாலிஸ் எல்லாமே வந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் விட்டுருந்தோம். அதுவுமே பெருசாகிடுச்சு. மாலிஸ்லாம் ரொம்ப பெரிய பெரிய சைஸில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னமோ பூச்சி எல்லாமே வந்திருக்கு. ஸோ வாட்டரை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஸோ அதே வாட்டர் அப்படியே தான் இருக்குது. ஆனால் எந்த ஃபிஷ்ஷும் அஃபெக்ட் ஆகலை. ரொம்ப நல்லா தான் இருக்குது எல்லா ஃபிஷ்ஷும். ஸோ சின்னதுலேருந்து இதே தண்ணிக்கு அடாப்ட் ஆகி வளர்ந்தங்காட்டி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அப்படியே இருக்குது. ஸோ நம்ம 2 மந்த்ஸுக்கு ஒன்ஸ் வாட்டர் சேஞ்ச் பண்ணால் கூட போதும். நம்ம அதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் தான் விட்டுருந்தோம். ஸோ ஆப்பிள் ஸ்னைலில் இப்போ தான் ஓரளவுக்கு பெருசாகிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி ஆப்பிள் ஸ்னைலில் யாராவது ப்ரீடிங் பண்ணியிருக்கீங்களா? ஸோ அனுபவம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்னைலு. இதெல்லாம் ஃபாக்ஸ் டெயிலில் உருவாகிற ஸ்னைலு. இது ஆப்பிள் ஸ்னைலு. சின்னதுலேயே அதுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம மீல் வார்ம்ஸும் ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மீல் வார்ம்ஸில் எப்படி ப்ரீட் பண்ணுறது அப்படின்ட்டு ஏதாவது வீடியோ வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை மேக் பண்ணி போடுறேன். ஸோ இப்போ தான் ப்ரீடிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுவுமே இப்போ தான் எல்லாமே எக்கெல்லாம் இதாகி புழுவெல்லாம் வந்திருக்கு. மீல்வாம்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ மீல்வாம்ஸ் ஸ்டாக் இப்போதைக்கு நம்மள்ட்ட இல்லை. பட் பார்த்திங்கன்னா எல்லாமே சைஸ் பார்த்தா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இந்த சைஸில் நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் பெருசாகி தான் கொடுப்போம். மீல்வாம்ஸை பற்றி ப்ரீடிங்கோட அப்டேட் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் மேக் பண்ணி போகிறேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸோட அப்டேட் எவ்வளோ தான். ஸோ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பிளான்ட் எல்லாமே இருக்குது. டக்வீட் இருக்குது, ஃபாக்ஸ் டெயில் இருக்குது, அதுக்கப்புறம் ஆப்பிள் ஸ்னைல் இருக்குது. ஸோ இப்போ நான் காமிச்சல அந்த மாதிரி ஸ்னைல்ஸு. ஸோ இதோட கொஞ்சம் சின்ன சைஸ் ப்ரீடிங் சைஸில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டுக்குள்ளே போயிட்டு காக்டெயிலோட அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ நம்ம காக்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 சிக்கு ஹேட்ச் ஆச்சு. ஸோ 2மே நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு 1 மட்டும் இப்போதைக்கு சேல் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் ஒரே ஒரு பீஸ் இருக்குது. ஸோ அது எந்த காக்டெயில் அப்படின்னு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மொத்தமாக 3 பீஸ் இருக்கா, அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் சிக்கு. ஸோ இதுன்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ போல் வந்து ஆல்பினோ மட்டும் ஒரு பேர் வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ண முடியல, அதனால் நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ மேலே மாடியில் வந்து செட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே மேலே கொண்டு போயிட்டு இன்னும் நிறைய வெரைட்டிஸ்லாம் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே வச்சுருக்காண்டி இந்த 2 பேர் மட்டும் அளவுக்காக வச்சுருக்கேன்.
ஸோ இதில் எது சிக்கு அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காம கீழே மார்க்கிங் பண்ணி காட்டுங்க. ஸோ எல்லோ ஃபேஸா ஒயிட் ஃபேஸா அப்படின்னு மட்டும் சொன்னீங்கன்னா கூட போதும். ஸோ இந்த 2 கிரேவில் தான் ஒன்று சிக்கு, அது எதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வேணும்னா நியர்பையில் இருக்கிறவங்களாம் மறக்காம வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே கம்மியான ரேட்லேயே கிடைக்கும். ஸோ இந்த ஆல்பினோவில் பார்த்தீங்கன்னா 400 அந்த ரேஞ்சிலேருந்தே கிடைக்கும். ஆல்பினோ ரெட் ஐ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டோட்டலாக நம்ம 2 அப்டேட்டு பண்ணிட்டோம். வீட்டில் இருந்து 2 அப்டேட்டு பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா ஆர்டர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ஸோ எல்லாத்தோட ஆர்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ செவ்வாய்க்கிழமை பண்ண முடிகிறவங்களுக்கு பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா புதன்கிழமை எல்லாத்தோட ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஏதாவது ஆக்சசரிஸ் அல்லது ஃபிஷ் எல்லாம் ஆஃபரில் போயிட்டுருக்கு. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஏதாவது ஆஃபர் வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க பார்த்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதனில் எல்லாத்துக்கும் டிஸ்பேச் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.